ஆரம்பிக்கலாமாண்ணா? ஆரம்பிக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோ பார்த்துருப்பீங்க. பக்கெட் பிரியாணி சேலஞ்ச் பண்ணியிருப்பேன். அது என்னால் ஒழுங்காக முடிக்க முடியல. இருந்தாலும் அண்ணா ரொம்ப கோச்சிக்கிட்டாரு. ஏன்னா அவரை விட்டுட்டு நான் சாப்பிட்டேன்ல, அதனால் கோச்சிக்கிட்டாரு. அதனால் இந்த டைம் வேணா நீ நான் சேர்ந்து சேலஞ்சு பண்ணலாம் அப்படின்னு நான் அண்ணன் கூப்பிட்ருக்கேன். பார்த்தீங்கன்னா ஆளுக்கு 5 புரோட்டா, வாத்துக்கறி, முட்டையோடு வச்சுருக்கோம். அந்த அண்ணன் ஃபஸ்ட்டு சாப்பிட்றாங்களா நான் ஃபஸ்ட் சாப்பிட்றான்னு பார்க்கலாம். அது ஃபஸ்ட்டு சாப்பிட்றவங்களுக்கு குலோப் ஜாமுன். ஏன் குலோப் ஜாமுன் வச்சுருக்கோம்னா, ஏன்னா வாத்துக்கறி செய்யும் போது ரொம்ப காரம் போட்டு செய்ய சொல்லியாச்சு. அதனால் பயங்கர காரமாக இருக்கும். ஃபஸ்ட்டு சாப்பிட்றவன் வின்னிங், அதனால் அவனுக்கு குலோப் ஜாமுன். தோக்குறவங்க காரத்தோடையே தான் இருந்தாகணும். அதுதான் போட்டியோட ரூல்ஸ். ஆரம்பிக்கலாமாண்ணா? ஆரம்பிக்கலாம். Stop. ட்ரை ஆகிடுச்சு. பாலா, ரமேஷ், வாத்துக்கறி எப்படி இருக்குது? நான் இன்னும் சாப்பிடவே இல்லை. அப்போ சொல்லிடுறேன். அது கொஞ்சம் காரம் மீடியமாக தான் இருந்தது. உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. டேஸ்ட் சூப்பராக இருக்குது. ஓகே பாலா, உனக்கு? நல்லா இருக்கு. கொஞ்சம் ஹார்டாக இருக்கு. வாத்துக்கறியோட யூஸ்வலாக கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குமா? ரொம்ப ஹார்டாக இருக்குது திங்கிறது. ஆனால் பார்த்து திங்கணும். ஏன் எலும்பு அங்கங்கே வாயை கிழிச்சிட மாட்டேங்குது. சேலஞ்சுட்டு வேகமாக சாப்பிட்டு இதெல்லாம் என்ன காரம் தானே. கொஞ்ச நேரம் கழிச்சாலும் சரியாக போயிடும். பாலா 2 புரோட்டா ஃபினிஷிங் ஆயிடுச்சு.
ரமேஷ் ஒரு பரோட்டா சாப்பிட்டுக்கிறாரு, இன்னும் ஒரு 4 பரோட்டா இருக்குது. முட்டை சாப்பிட்டு பாருங்கப்பா, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். முட்டை இது வாத்து முட்டைங்க. ரமேஷ் எப்படி இருக்குது முட்டை? வாத்து முட்டை சூப்பராக இருக்குது. ரொம்ப ரெண்டமாக இருக்கு கறி. இந்த காரம் உனக்கு மீடியமாக இருக்கு. ஆதரம் அப்போ ஏமாற்றி காரத்துங்கிற ஆளும் என் கூட போட்டி கூட்டுட்டீங்க. ஓகா, அப்படி இருந்தும் வாழாத லீடிங்கில் இருக்கிறாரு. போட்டியில் வந்துருச்சாச்சா, காரம் இறங்கிடுச்சு. குலோப்ஜாம் சாப்பிட்டாகணுமா இல்லையா? வாத்து முட்டை எப்படி இருக்கு? வாத்து முட்டையுமே கோழி முட்டையோட கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும் போல. நான் இப்போ தான் முதல்ல வாத்து முட்டையை சாப்பிட்றேன். ரமேஷ் ரொம்ப முக்கிறாரு. 6 முட்டை அப்படியே போட்டுரு. பாலா அசால்ட்டாக சாப்பிட்டுக்கிறாரு. நான் 2 பரோட்டா தான் பாலாவுக்கு. ரமேஷுக்கு 3 இருக்குது. கறின்னு பார்த்தீங்கன்னா பாலா வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ரொம்ப கம்மியாலாம் இல்லை, தின்னுட்டேன். ஆமாம், அது கம்மியாக போட்டாச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க ஸ்டார்டிங்கில். அதான் சாப்பிட்டாரு பாலா, கறி சாப்பிட்டாரு. ரமேஷ் இன்னும் கொஞ்சம் வச்சுக்கிறாரு. ஆரம்பித்து 7 நிமிஷம் ஆயிருக்குது பாலா. 7 நிமிஷம் ஆயிடுச்சா? ஃபினிஷிங் டச்சு பாலா கொடுக்க போகிறாருன்னு நினைக்கிறேன். ரமேஷ் விட்றாதீங்க பாலாவை, சீக்கிரம் சாப்பிடுங்க. காரம் ரொம்ப அதிகமாக இருக்குதா? நார்மலாக இருக்குல்ல, சொல்ல நார்மலாக இருந்துச்சு. ஒரு 4 நிமிஷம் சாப்பிட்றதுக்கு பார்த்தா போயிடும். ஏன்னா சொன்னது ஆகலை. இல்லை, நாம் அங்கே செய்கிறப்பே காரம் அதிகமாக போட்டு தான் செய்ய சொன்னதே. நானும் எப்படா பரோட்டா கூட பொறுமையாக சாப்பிடலாம், கறி எப்படா முடியும்ன்ற மாதிரி இருக்கு. எப்பா எலும்பா வைக்கிறியா கறியா வைக்கிறியா? எலும்புதான். கோழி ரொம்ப ஈஸியாக பண்ணி கொடுக்க முடியல. மழை மழை கறி ரொம்ப இதாக இருக்குது. கோழி விட ரொம்ப ஹார்டாகவே இருக்கு. டேஸ்ட்டு கோழி நல்லா இருக்கு.
காரம் அதோட பயங்கரமாக இருக்கு. எப்போ அந்த இடத்துல எரிய ஆரம்பிச்சிச்சு. அதில் சேலஞ்சு வந்துடும் சேலஞ்சு. அதுக்காகத்தானப்பா காரத்தை ஃபுல்லாக போட சொன்னது. உங்களுக்கு காரம் இல்லாமல் போட்டால் நேரம் பிடிச்சிருப்பீங்களே. அவ்வளோதான். பாலா ஒரே ஒரு புரோட்டா மட்டும்தான். ரமேஷ் 2 புரோட்டா, வாத்துக்கறியும் வச்சுக்கிறாரு, முட்டை 3 வச்சுக்கிறாரு. சாப்பாடு முடிச்சுட்டு பெரிய அப்போ நீ சேலஞ்சுக்கு வரல, கறி சாப்பிட தான். நீ ஒன்று வச்சுருல, அது கூட 2 பிடிக்க மாட்டான். ஓ, ஒரு புரோட்டால ரமேஷ் வந்து 2 புரோட்டா கறி முட்டை சாப்பிட்ருவாரு. நீ அதை தின்றுவ. சரி, அதையும் தான் பார்ப்போம். ஏன் போல ரொம்ப ட்ரையாக இருக்குது புரோட்டா. அவ்வளோ நேரம் சாப்பிடாம அப்பவுமே பிக்கவே முடியல. கறியும் காடு மேட்சிங் மேட்சிங் மேட்ச். எங்களுக்குள்ள இன்னொரு சேலஞ்ச் என்ன, பொவேண்டை ஊற்றி வச்சிருக்கோம். அது சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டு முடிக்கிற வரைக்குமே. ஏன்னா காரம், அதாவது பொவேண்டை குடிச்சா இது இனிப்பாக இருக்கிறதுனால காரம் போக வாய்ப்பு இருக்கு. கடைசியாக குடிச்சுக்கலாம். அதனால சாப்பிட்டு முடிச்சுட்டு கடைசியாக தான் குடிக்கணும். ஜெயிக்கிறவங்களுக்கு இந்த குலோப் ஜாமுன் முன்னாடி கொடுத்துருக்கீங்க. எப்படி நீ ஜெயிக்க மாட்ட. இதுக்கு மேலே நான் எவ்வளோ பொறுமையாக சாப்பிட்டாலும் கார தலைக்கு ஏறிடுச்சா? ஆட்டோமேட்டிக்காக கையை போது போகாது. அது குடிச்சுன்னா அப்புறம் தோத்துக்கு அர்த்தம். எப்பா 3 புரோட்டா அரை மணிக்கு தண்ணி பிடிக்கல. 3 புரோட்டா பார்க்குற வரைக்கும் சாப்பிடலாம்னு சொல்றது. அடுத்த 2 புரோட்டா மிஞ்சுது. ரெஸ்ட் இருப்போம். லாஸ்ட் முடிச்சது எப்படி நீ அந்த புரோட்டாத்தினால இந்த கறி திங்கிறதுக்குள்ள நான் தின்றுவேன். புரோட்டா திங்க மாட்டேன். இது அப்படியே கறி திட்டு அப்புறம் புரோட்டா ஒரே வேலை அடிச்சுட்டு நான் முடிச்சுன்னு சொல்லி அடிக்கிற மாதிரி இருப்பேன். அப்படிங்கிற சரி, அந்த அளவுக்குலாம் டைம் கொடுக்க மாட்டேன். புரோட்டா சின்ன புரோட்டா தானே, ஈஸியாக சாப்பிடலாம் நினைக்காதுங்க. லேயர் பாருங்க, புரோட்டாவில் 3 லேயர் போட்டுருக்கோம். மொத்த புரோட்டா மொத்தமாக நானும் அப்படி தான் நினச்சேன். சின்னதாக இருக்கு, ஈஸியாக சாப்பிடலான்னு. முடியலை. இப்போ உங்களுக்கு 5 புரோட்டா போடுறது அப்புறம் சின்னதாக போட்டால் சாப்பிட பண்ணி தெரியாது. ராமகிருஷ்ணன் சொல்லி இருப்போம், சேலஞ்சு பெருசாக போடுங்க தமிழ்நாட்டுன்னு சொன்னாலும் சொல்லியிருப்போம் கிடையாது. இந்த இடம் எரியுது. எப்பா வாங்கி காரம் சேர்த்து பண்ண சொல்லிட்டான், புரோட்டா சைஸும் சேர்த்து பண்ண சொல்லிட்டான். பழி வாங்கிட்டே நீ. எப்போ சேலஞ்சுன்னா அப்புறம் அது கூட இல்லைன்னு என்னப்பா. பாலா ஃபினிஷிங் ஆட்டுருக்குது. ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது 1 புரோட்டா 1/2 புரோட்டா வாயில போட்டேன். பீஸாக இறங்கிட்டு இருக்கு.
ஓகே. பாலா ஜெயிச்சிட்டாரு, ரமேஷ் தோத்துட்டாரு. சரி அவங்களாம் சொல்றாங்க நீ மென்னு முழுங்குறதுக்குள்ள நான் முட்டாளே தின்றுவேன் ஏன் இவ்வளோ அவசரப்படுற அப்படிம்பாரு. அதனால அவசரப்படாதீங்க, எப்படியா இருந்தாலும் அண்ணன் ஜெயிச்சிருவாரு. ஓகே. எப்பா அண்ணன் ஜெயிக்கணும் தம்பி அண்ணன் விட்டு ஜெயிப்பாரு. அண்ணன் சேலஞ்சில் இல்லை, இதுக்கப்புறம் வர சேனலை மேபி ட்ரை பண்ணலாம். கதை பண்ண முடியா? ஓகே. பாலா வின்னி. முடிச்சுட்டேன். போகல இது ராகாட்டம் தப்பு. ரூல்ஸ் மாறக்கூடாது. டேய் வாடா, இந்த நேரத்தில் அவசரம். திறந்தாச்சு. பாலா வின் பண்ணி இன்னைக்கு பண்ணியாச்சு. ஸ்பூன்லாம் வேணாம், ஸ்பூனாக இருந்தால் அந்த அண்ணன் கேட்கும், அதனால அப்படியே குடிச்சிடலாம். வேணா இதில் இருக்காது. எடுத்த சாப்பிடு, எடுத்த சாப்பிடு. வேணா ஜீரா வேணா எடுத்துக்கலாம். பாலா ஏம்மா நோ ஏடா தரவா நான் ஜெயிச்சு நான் வாங்கிக்கிறேன். அதே ஜெயிச்சு அதே நாளைக்குன்ற. சரி சரி ஜெயிச்சியா? ஓ அப்போ நாளைக்கே ஜெயிச்சிருவேன். Stop, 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 stop. எனக்கு ஜீரா தண்ணி வேணாம். சரி தோற்றனால ஜீர தண்ணி மட்டும் ரமேஷ் கொடுத்துடலாம். ஏன் பாலா? அவரும் குடிக்க மாட்டாரு. அவர் ஜெயிச்சு தான் குடிப்பாரு. ரமேஷ்க்கு நான் கடைசி ஒரு புரோட்டா, தோத்துட்டியா? பொறுமையாவே சாப்பிடு. அதான் அரை புரோட்டா, ஒரு புரோட்டா அரை முட்டை. பிக்க கூட முடியல. அதான் ரொம்ப ட்ரையாவும் இருக்கு, ஹார்டாவும். பாப்பா பிச்சை அது யார் பிச்சா? மடக்கி அப்படியே வாய்க்குள்ள வச்சுதான் இழுத்தேன். இங்கே பாலா பாருங்க தனித்தனியாக குடிச்சிட்டு இருக்கிறாரு காரம் தாங்காம. அப்புறம் இவ்வளோ சந்திங்க இருந்துச்சு. பவாண்டா குடிச்சுக்கோ. எனக்கு என்னமோ குலோப் ஜாமுனோட பவாண்டா குடிச்சா தான் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு காரத்துக்கு. நம்ம கம்மலுக்கு குலோப் ஜாமுன் வாங்கிட்டு பவாண்டா வாங்க வச்சிருக்கணும். 18 நிமிஷம் 55 செகண்டு. கண்டிப்பா இன்னும் சாப்பிட டைம் ஏறித்தான் இருக்குது. இப்போ 19 ஆயிடுச்சு. ஒரு அரை நிமிஷம். அரை நிமிஷம் இன்னும் ஒரு அரை மணி நேரம். புரோட்டாக்கு அரை மணி நேரமா பாலா? இன்னும் முட்டை அரை இருக்கே. இன்னும் முட்டை அரைக்கிறாங்களையா? இப்போ இதெல்லாம் வேஸ்ட் பண்ணுவியா? இதெல்லாம் பாருங்க. பூண்டு தான் சாப்பிடணும். சாப்பிடு, சரிமானம் ஆகும். பூண்டு தக்காளி சாப்பிட்டு தண்ணியில் பீஸ் வந்து சாப்பிட்டாச்சு. எப்படி இருந்துச்சுன்னா நல்லா இருந்துச்சு. இன்னும் காரம் கொஞ்சம் கம்மியாக போடுறது. பார்த்துக்கிட்டேன்னா சூப்பராக இருந்துச்சு. ட்ரையாக ரொம்ப ஹார்டாக இருந்தது. காரம் ரொம்ப அதிகமாக போட்டாங்க. இன்னமும் எரியுது. இதுதான் ஆமாம். இவ்வளோ சாப்பிட்டு குலோப்ஜாமுன் சாப்பிட்டதுல நீங்கள் வேற அப்பவுமே எரியுது. அவ்வளோ காரமாக போட்டாங்க. நல்லா ஃபர்ஸ்டே கறியை சாப்பிட்டதுனால தப்பிச்சுக்கிட்டேன். சாப்பிட முடிஞ்சது. நான் புரோட்டா சாப்பிட்டு கறி தொட்டதுன்னா கறி கண்டிப்பாக சாப்பிட மாட்டேன். ஏப்பா ஜெயிச்சிட்டியா? நீ ஸ்வீட் சாப்பிட்டியா? இப்போ காரத்தோட ரமேஷ் என்ன பண்ணுவார்? தண்ணி இருக்கே, குடிக்கிட்டோம். ஓகே ஃபினிஷிங்க. ஓகே விட்டாச்சு. ஒரு அரை நிமிஷம் லேட்டு. அடுத்த வர ஓவர்டேக் பண்ணிடுறேன். அரை நிமிஷமா? எவ்வளோ நிமிஷம் லேட்டு நானே? அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
ஓகே நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். நெக்ஸ்ட் வீடியோ போகலாம். பாய். வினித் மாதிரி கேரக்டர் போகலாம்.